தமிழ் வணக்கம். நான் உமாசங்கர் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கான்ட்ராக்ட்ஸ் 1. இதில் வந்துட்டு டெஃபினிஷன் அண்ட் இன்க்ரீடியன்ஸ் ஆஃப் அ கான்ட்ராக்ட் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். கான்ட்ராக்ட்ஸ் அப்படின்றதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லலாம் தமிழில். இது வந்து நீங்கள் இதோட டெஃபினிஷன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் இஸ் அன் அக்ரிமெண்ட் பிட்வீன் 2 or more parties enforceable by law. அதாவது ஒரு 2க்கு மேற்பட்டவர்கள் வந்து சில ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு ஒப்பந்தத்தை கிரியேட் பண்ணுறாங்க. இந்த ஒப்பந்தம் வந்துட்டு ஏதோ ஒரு வேலையை செய்வதற்கோ இல்லை ஒரு வேலையை செய்யாமல் இருப்பதற்கோ எதுவாக வேணா இருக்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த அக்ரிமெண்ட் பிட்வீன் 2 or more parties enforceable by law, அதாவது சில அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது, அதை என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அது வந்து வெறும் அக்ரிமெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எப்போ வந்து அது லா என்ஃபோர்ஸபிள் பை லா வரும்போது அதை வந்து நம்ம கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம கால் பண்ணுவோம். ஸோ எல்லா அக்ரிமெண்ட்டும் வந்துட்டு கான்ட்ராக்ட்னு சொல்ல முடியாது, பட் எல்லா கான்ட்ராக்ட்டுமே வந்துட்டு அக்ரிமெண்ட் தான். இப்போ சில எக்ஸாம்பிள்ஸ் நான் இதில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து ஒரு ஃப்ரெண்டை வந்துட்டு நான் ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணிடுறேன், நீங்கள் வந்து பெட்ரோல் போட்டுருங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது வந்து ஒரு அக்ரிமெண்ட் 2 பேருக்கு நடுவில். அது வந்து கான்ட்ராக்டாக இருக்க முடியாது, ஏன்னா இட் இஸ் நாட் என்ஃபோர்ஸபிள் பை லா. இது வந்து ஒரு சோஷியல் அக்ரிமெண்ட், ஒரு சின்ன சோஷியல் அக்ரிமெண்ட். நம்ம வந்து நாளைக்கு ஒன்றா படத்துக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறது ஒரு சோஷியல் அக்ரிமெண்ட். இதெல்லாம் வந்து என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ரெண்டாவது, நீங்கள் கான்ட்ராக்ட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரெண்டல் அக்ரிமெண்ட். இப்போ 2 பேர் வந்துட்டு ஒரு வீடை வாடகைக்கு விடுறேன், நான் இவ்வளோ பணத்துக்கு நான் வாடகைக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஒரு கான்ட்ராக்ட் 2 பேருக்கும், ஏன்னா இட் இஸ் என்ஃபோர்ஸபிள் பை லா. இதில் வந்து லீகல் ஆப்ளிகேஷன்ஸ் இருக்குது இந்த கான்ட்ராக்டில். ஸோ இப்போ இந்தியன் கான்ட்ராக்ட்ஸ் ஆக்ட் பார்த்தீங்கன்னா இட்ஸ் 1872. 1872 வந்து இந்தியன் கான்ட்ராக்ட்ஸ் ஆக்ட் இருக்குது. இட் இஸ் பேஸ்ட் ஆன் இங்கிலீஷ்லாம், பட் இந்தியன் சப்கான்டினென்ட் நம்மளோட இந்தியாவுக்கு தகுந்த மாதிரி இதில் பல விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்லைடில் நம்ம எசென்ஷியல்ஸ் ஆஃப் வேலிட் கான்ட்ராக்ட் பார்க்கலாம். கான்ட்ராக்ட் அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்கணும், அப்போ தான் வந்து அது ஒரு வேலிட் கான்ட்ராக்டாக இருக்க முடியும். அதாவது மினிமம் 2 parties இருக்கணும், அதாவது 2 பேர் மினிமமாக அது இருக்கணும். அதாவது 2 பேருக்கு மேலே இருக்கலாம், பட் ஆனால் மினிமம் 2 parties இருக்கணும். அவங்களுக்குள்ள வந்து அவங்க ஒரு ஒரு விஷயத்த வந்துட்டு செய்வதற்கோ செய்யாமல் இருப்பதற்கோ அவங்களுக்குள்ள ஒரு முடிவெடுத்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அதனால வந்து மினிமம் 2 parties இருக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட். இவங்க வந்துட்டு நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு வேலையை செய்வதற்கோ இல்லை செய்யாமல் இருப்பதற்கோ இவங்களுக்குள்ள வந்து ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று இருக்கு. அக்ரிமெண்ட் தான் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் அ கான்ட்ராக்ட். அக்ரிமெண்ட்ல இருந்து தான் கான்ட்ராக்ட் வந்து டெவலப் ஆகுது. ஆஃபர் அண்ட் அக்செப்டன்ஸ் இருக்கணும். அதாவது இந்த கான்ட்ராக்டுக்கு வந்துட்டு ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு வேலையை செய்யறதுக்கு வந்து ஒரு ஆஃபர், ஒருத்தர் வந்து நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு, அதை வந்து இன்னொருத்தர் வந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. ஸோ ஆஃபரும் இருக்கணும், அக்செப்டன்ஸ் இருக்கணும். ஒரே ஒரு சைட்ல இருந்து நான் ஆரம்பிச்சு நான் வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுவேன், நீங்க பே பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு வேலையை செய்யறதுக்கு நான் இதை செய்யறேன், இன்னொரு சைட்ல இருந்து அவர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லி ஒத்துக்கணும். இதுதான் வந்து ஆஃபர் அண்ட் அக்செப்டன்ஸ். கன்சென்சஸ் ஆட் ஐடியம் அப்படின்னு சொல்றாங்க, ஐடென்டிட்டி ஆஃப் மைண்ட்ஸ். அதாவது இந்த கான்ட்ராக்ட்ல இன்வால்வ் ஆகுற எல்லாருமே, இந்த பார்ட்டிஸ் எல்லாருமே வந்துட்டு அவங்களோட அப்ஜெக்டிவ் ஒரே அப்ஜெக்டிவா இருக்கணும். அவங்க வந்துட்டு ஒரு வேலையை செய்ய முடியணும், அந்த வேலையை செய்யறதுக்காக தான் வந்து அவங்க இந்த கான்ட்ராக்டுக்கே வராங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஐடென்டிட்டி ஆஃப் மைண்ட்ஸ் இருக்கணும். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து கெப்பாசிட்டி டு கான்ட்ராக்ட். கெப்பாசிட்டி டு கான்ட்ராக்ட், யார் வந்து ஒரு கான்ட்ராக்ட் வந்து என்டர் ஆக முடியும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒரு மேஜரா இருக்கணும். அதாவது மைனர் வந்துட்டு they don't have the capacity to contract. மேஜரா இருந்தா மட்டும்தான் அவங்களால வந்து ஒரு கான்ட்ராக்ட் வந்து என்டர் ஆக முடியும். அதே மாதிரி வந்து அவங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்கக்கூடாது, ஏன்னா மனநலம் பாதிக்கப்பட்டவர் வந்து அவங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லை கான்ட்ராக்டுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு. ஸோ இது வந்து கெப்பாசிட்டி டு கான்ட்ராக்ட் இருக்கணும். இந்த கான்ட்ராக்ட் பண்ற அத்தனை பார்ட்டிக்கும் கெப்பாசிட்டி இருக்கணும். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கன்சென்ட். அதாவது இந்த கான்ட்ராக்ட்ல அவங்க வந்து ஒத்துக்கிறதுக்கு இல்லை அந்த கான்ட்ராக்ட்ல என்டர் ஆகிறதுக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ கன்சென்ட் இருக்கணும். அவங்க வந்துட்டு மனசளவுல எனக்கு நான் மனதார இதை செய்யறேன் அப்படின்னு அவங்க அதை ஒத்துக்கணும். அதாவது அது என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா அவங்கள வந்து கட்டாயப்படுத்தியோ இல்லை வந்துட்டு ஃப்ராடு பண்ணியோ அவங்கள பயமுறுத்தியோ இல்லை வந்துட்டு ஏமாற்றியோ இல்லை தண்ணி அடிச்சிரு இருக்காங்க அப்படின்னா அந்த தண்ணி அடிச்சிருக்கிற நேரத்திலேயோ வந்துட்டு அவங்கள வந்து இந்த கான்ட்ராக்ட்ல என்டர் ஆகிறதுக்கு அக்ரி பண்ணிக்க முடியாது. அவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் ஆல்கஹால் வந்து அவங்க பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி ஃப்ராட் பண்ணி எதுவுமே பண்ணக்கூடாது. அப்படி எது பண்ணாலும் இந்த கான்ட்ராக்ட் வந்துட்டு வாய்ட் ஆகிடும், அந்த கான்ட்ராக்ட் வந்து இன்வாலிட் கான்ட்ராக்ட் ஆகிடும். ஸோ அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா லாஃபுல் கன்சிடரேஷன். லாஃபுல் கன்சிடரேஷன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு ஒரு வேலையை செய்யறதுக்கு ஒரு கூலி இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி இது வந்து லாஃபுல் கன்சிடரேஷன் இருக்கணும். அதாவது ரொம்ப கம்மியாகவும் இருக்க கன்சிடரேஷன், ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு வீட்டை வந்து நான் வாடகைக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க முடிவு பண்றீங்க. 2 பேர், ஒருத்தர் வந்துட்டு ஓகே நான் வாடகைக்கு கொடுக்குறேன்னு சொல்றாரு, இன்னொருத்தர் வாடகைக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்றாரு. ஸோ 2 பார்ட்டி இன்வால்வ் ஆயிடுறாங்க. 2 பேருக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. இவர் ஆஃபர் பண்றாரு, அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ கெப்பாசிட்டி டு கான்ட்ராக்ட் 2 பேருக்குமே இருக்கு, ஃப்ரீ கன்சென்ட் இருக்கு 2 பேருக்கும். அப்படின்னும் போது ஒரு லாஃபுல் கன்சிடரேஷன், எனக்கு வந்து மாசம் ஒரு 10,000 ரூபாய் நான் வாடகைக்கு நான் அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது லாஃபுல் கன்சிடரேஷன் வந்துருச்சு. கன்சிடரேஷன் இல்லாத ஒரு கான்ட்ராக்ட் வந்து அதுவும் வேலிட் கான்ட்ராக்ட் கிடையாது. ஸோ ஒரு கன்சிடரேஷன் இருக்கணும், ஏதோ ஒரு லாபம் இருக்கணும் அதில். ஸோ இவங்க 2 பேரும் பார்த்தீங்க அப்படின்னா இதை செய்வதன் மூலமாக இவங்க 2 பேரும் வந்துட்டு ஒரு லீகல் ரிலேஷன்ஷிப் இவங்க 2 பேருக்குள்ள வருது. அதுக்குள்ள அவங்க வந்து என்டர் ஆகுறாங்க. ஸோ லீகல் ரிலேஷன்ஷிப்பும் அதில் இருக்கணும். சரி, ஓகே. இந்த இந்த கான்ட்ராக்ட்ல என்டர் ஆகிறதுக்கு அப்ஜெக்டிவ் இருக்கணும், ஏதாவது ஒன்று. அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நீங்க பார்க்கணும். அது வந்து ஒரு லாஃபுல் நோக்கமா இருக்கணும், இல்லீகலா இருக்கக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒருத்தரை கடத்துறது வந்து நீங்க வந்து இவ்வளவு பணம் கொடுங்க, நான் அதுக்காகவே ஒரு கடத்துறேன், இந்த டேட்ல கடத்துறேன். அதுலயும் பாத்தீங்கன்னா மினிமம் 2 பார்ட்டிஸ் இருக்காங்க. 2 பேரும் கடத்துறதுக்கு அக்ரி பண்ணிக்கிறாங்க. ஒருத்தர் ஓகே நான் கடத்துறேன்னு சொல்றாரு, இன்னொருத்தர் சரின்னு சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி எசென்ஷியல் ஆஃப் கான்ட்ராக்ட் அதுலயும் இருந்தா கூட அவங்களுடைய நோக்கம் பாத்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு தவறான நோக்கம், இல்லீகல் கூட. இந்தியாவில் வந்து அது இல்லீகல் ஆஸ் பர் லா, இந்தியன் லா வந்து அது இல்லீகல் அப்படின்னா அந்த அது வந்து அதுவும் வந்து இன்வாலிட் கான்ட்ராக்ட் ஆயிடும். அது வந்து லாஃபுல் அப்ஜெக்டா இருக்கணும். சர்டனிட்டி ஆஃப் டேர்ம்ஸ் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கான்ட்ராக்ட்ல நீங்க என்டர் ஆகும்போது இதுக்கு சட்டத்திட்டங்கள், இதுக்கு இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நாங்க இந்த கான்ட்ராக்ட்ல என்டர் ஆகிறோம்னு நீங்க சொல்ல முடியும். இப்போ நீங்க எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாடகை கான்ட்ராக்ட், வாடகையும் ஒரு கான்ட்ராக்ட் தான். ரெண்டல் அக்ரிமெண்ட் நீங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு கான்ட்ராக்ட் தான். அதில் பார்த்தீங்கன்னா நான் மாதம் 5ஆம் தேதிக்குள்ள வந்து நான் வாடகை கொடுத்துட்றேன் அப்படின்னு நீங்க சொல்றது வந்து சர்டனிட்டி ஆஃப் டேர்ம்ஸ். கண்டிப்பா அந்த டேர்ம்ஸ் வந்து சர்டனா இருக்கணும். அது வந்து குழப்பம் இல்லாமல் எந்த ஒரு இரு மீனிங் கொடுக்குற மாதிரியே இருக்கக்கூடாது, சர்டனா இருக்கணும் டேர்ம்ஸ். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். நம்ம ஒருத்தர் வந்து நான் உங்களுக்கு வந்து 100 டன் ஆயில் விற்கிறேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு வச்சுப்போம். இது பாத்தீங்கன்னா என்ன ஆயில்னு சொல்லல, எப்போ கொடுக்குறேன்னு சொல்லல, எந்த ஒரு டேர்ம்ஸும் வந்துட்டு கிளியரா இல்லை. அதனால வந்து அது ஒரு இன்வாலிட் கான்ட்ராக்ட் ஆகலாம். ஆம்பிகுட்டி நிறைய இருக்கு. ஸோ சர்டனிட்டி ஆஃப் டேர்ம்ஸ் வந்து கரெக்டா இருக்கணும். அதாவது நான் இந்த வீடை வாடகைக்கு எடுத்துக்கிறேன், நான் 5ஆம் தேதிக்குள்ள வாடகை கொடுத்துருவேன், கரண்ட் பில் நான் கட்டிக்கிறேன், தண்ணிக்கு பணம் நான் கட்டிப்பேன், அதே மாதிரி அதுல இருக்கிற மற்ற டேர்ம்ஸ் நான் உள் வாடகைக்கு விட மாட்டேன். இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா இட்ஸ் டேர்ம்ஸ் ஆஃப் த கான்ட்ராக்ட். இது எல்லாமே கிளியரா இருக்கணும். பாசிபிலிட்டி ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு கான்ட்ராக்ட் என்டர் ஆகுறீங்க, நீங்க தெரிஞ்சு அவரால் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சே வந்துட்டு நீங்க அந்த கான்ட்ராக்ட்ல வந்து என்டர் ஆகுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால வந்துட்டு அந்த அப்ஜெக்டிவ், எந்த அப்ஜெக்டிவோ இல்லை எந்த வேலைக்காக நீங்க அக்ரிமெண்ட்ல என்டர் ஆகுறீங்களோ அந்த வேலையை அவரால் செய்ய முடிய வேண்டும். அவர் வந்து நாளைக்கு நான் வந்து சூரியனை வந்துட்டு மேற்குல ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார்னா இட் இஸ் நாட் பாசிபிள், இட் இஸ் அன் இன்வாலிட் கான்ட்ராக்ட். நீங்க அந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் போடவே கூடாது. அது ஒரு பாசிபிலிட்டி ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்க்கணும். லாஃபுல் அக்ரிமெண்டா இருக்கணும். 2 பேரும் வந்துட்டு அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்க 2 பேருக்கும் நடுவில் வந்துட்டு அக்ரிமெண்ட், என்ன அக்ரிமெண்ட் போடுறாங்களோ அது லாஃபுல்லா இருக்கணும். அதாவது வேஜர் கான்ட்ராக்ட் இருக்கக்கூடாது. வேஜர் கான்ட்ராக்ட் அப்படின்னா சூதாடுறதுக்கு தேவையான கான்ட்ராக்டா இருக்கக்கூடாது. இந்தியாவில் வந்துட்டு அது லீகலா இருக்கணும். ஓகேவா? ஸோ சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சில நாடுகள்ல லீகலா இருக்கும், சில நாடுகள் லீகலா இருக்காது. ஸோ இது இந்தியாவுக்குள்ள லீகலா இருக்கணும். அதான் வந்து லாஃபுல் அக்ரிமெண்ட். லீகல் ஃபார்மாலிட்டிஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணிருக்கணும். அதாவது நீங்க ஒரு கான்ட்ராக்ட் நீங்க என்டர் ஆகுறீங்க, இப்போ வீடு வாங்குறது விற்கிறது கூட ஒரு கான்ட்ராக்டா கூட நீங்க பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பில்டர் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்களும் அவரும் ஒரு கான்ட்ராக்ட் என்டர் ஆகுறீங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்னா இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த அந்த இதுக்கு தேவையான லீகல் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையும் நீங்க கவர் பண்ணிருக்கணும். ரிட்டர்னா இருக்கணும்ன்றது ஒண்ணு, இன்னொன்று ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும்ன்றது இன்னொன்னு. ஸோ அந்த மாதிரி அதையும் வந்துட்டு நீங்க வந்து கவர் பண்ணிருக்கணும். ஸோ எசென்ஷியல் கண்டிஷன்ஸ் ஆஃப் வேலிட் கான்ட்ராக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 2 பார்ட்டிஸ், அதாவது 2 பேருக்கு மேல் இருக்கணும் அந்த கான்ட்ராக்ட்ல என்டர் ஆகுறவங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்துட்டு 2 பேரோட சொத்தா இருக்கலாம், ஒருத்தர் வந்து கட்டி கொடுக்கலாம், அதை கட்டி கொடுக்கறதுக்கு வந்துட்டு ஒரு பில்டர் வந்து வரலாம். அப்படி நீங்க பார்த்தீங்கன்னா 3 பார்ட்டி ஆயிடுது. ஸோ மோர் தென் 2 பார்ட்டிஸ் இருக்கணும். ஒரு பார்ட்டியில வந்து ஒரு கான்ட்ராக்ட் வந்துட்டு சைன் பண்ண முடியாது. ஸோ ஒரு தே ஆர் அக்ரியிங் டு டூ சம்திங் ஆர் நாட் டு டூ சம்திங். ஓகேங்களா? ஸோ இது பண்ணணும் இல்லைன்னா இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ள வராங்க. இப்போ எக்ஸாம்பிள் அதுக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து ஒரு பிசினஸ் வந்துட்டு இன்னொருத்தருக்கு விற்கிறாருன்னு வச்சுப்போம். அவர் வித்துட்டு அடுத்த நாள் பக்கத்துலேயே ஒரு கடையை போட்டுறக்கூடாது.
ஸோ அதே கடையை போட்டாரு அப்படின்னா இவருக்கு அதில் வந்து நஷ்டமாயிடும். அப்போ வந்து ஒரு அக்ரிமெண்ட் என்டர் பண்ணுவாங்க. அதாவது நான் இந்த பிஸ்னஸை வாங்கிக்கிறேன் ப்ரொவைடட் நீங்கள் ஒரு 1 கிலோமீட்டர் ரேடியஸில் இதே பிஸ்னஸை நீங்கள் இதுக்குள்ளே பண்ணக்கூடாது அடுத்த 3 வருஷத்துக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் போடுறாங்க. அதுதான் வந்து ஒரு அக்ரிமெண்ட். ஆஃபர் அண்ட் அக்செப்டன்ஸ் என்னன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் இதை வந்து நான் இந்த ப்ரைஸ்க்கு விற்க நான் ஒத்துக்கிறேன், அவர் வந்து வாங்க ஒத்துக்கிறாரு. ஸோ ஒருத்தர் ஆஃபர் பண்றாரு, இன்னொருத்தர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. கன்சென்சன்ஸ் இருக்கணும், ஒரே ஐடென்டிட்டி ஆஃப் மைண்ட்ஸ், கெப்பாசிட்டி டு கான்ட்ராக்ட், 18 வயசு மேஜர் ப்ளஸ் அன்சவுண்ட் மைண்ட் இருக்கக்கூடாது, ஃப்ரீ கன்சல்ட் இருக்கணும், லாஃபுல் கன்சிடரேஷன் இருக்கணும். அதுக்கு வந்து அந்த செய்யக்கூடிய வேலைக்கு வந்து கரெக்டான கூலி இருக்கணும். லீகல் ரிலேஷன்ஷிப் என்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கான்ட்ராக்ட்ல என்டர் ஆவாங்க. ஸோ லாஃபுல் அப்ஜெக்டிவ், கடத்துறதுக்காக ஒரு கான்ட்ராக்ட் போடக்கூடாது. சர்டனிட்டி ஆஃப் டேர்ம்ஸ் வந்துட்டு 2 பேருக்கும் நடுவில் சட்டத்திட்டங்கள் கரெக்டாக வகுக்கப்பட்டிருக்கணும், கிளியராகவும் இருக்கணும். அதை வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியணும். பெர்ஃபார்ம் பண்ண முடியாத ஒரு விஷயத்துக்கு கான்ட்ராக்ட் போடக்கூடாது. லாஃபுல் அக்ரிமெண்ட்டாக இருக்கணும். நீங்கள் எந்த நாட்டில் அக்ரிமெண்ட் பண்ணீங்களோ அந்த நாட்டில் அது அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு இருக்கணும். அந்த நாட்டில் சட்டத்துப்படி அது லீகலாகவும் இருக்கணும். ஸோ லீகல் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணணும். அதாவது ரிட்டர்னாக இருக்கணும், ஓரலாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லலாம். இது எல்லாமே கவர் பண்ணணும். இதுதான் வந்து எசென்ஷியல்ஸ் ஆஃப் அ வேலிட் கான்ட்ராக்ட். நன்றி. தமிழ் வணக்கம்.